நீங்கள் நல்லா கலர்ஃபுல்லாக கட்டுற மாதிரி இருந்தால் இந்த saree வியர் பண்ணும்போது ஒரு தனி லுக்காக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே கான்ட்ராஸ்டோடு இருக்கும் பாருங்கள். வணக்கம், உதய் டெக்ஸ். இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் செக்குடு கட்டன்ஸில் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு இன்னொரு பேர் கண்டாங்கி சாரீஸ் ஃபாஸ்ட் மூவிங் ஆகிட்டு இருக்கு. இதுதான் சேரீல முந்திக்கிற டிசைன்ஸ். முந்தி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டான கோல்டன் சாரி ஒர்க் தான் பண்ணியிருப்போம். இதுதான் சாரியோட ப்ளவுஸ் ஃபுல்லாக உங்களுக்கு கான்ட்ராஸ்டோடு வந்துருங்க. இந்த சாரி உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுமாதிரி மல்டிபிள் கலரில் இருக்கும். அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சாரி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி 380 மட்டும்தான். 380க்கு மட்டும் தானே கொடுத்துட்ருக்கோம். இதில் கலர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இதில் யூனிஃபார்ம் தாராளமாக எடுத்துக்கலாம். இதோட குவாலிட்டி எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே நார்மல் வாஷ் தானே. ஒரு சில்க் காட்டன் சாரீஸ் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம் பாருங்க. கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. எல்லாமே கான்ட்ராஸ்டோடு தானே இருக்கும். எந்த கலருமே பிடிக்காமல் இருக்காது. யாருக்காவது ஏதோ ஒரு சரி கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உடனே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ரீசேல் கஸ்டமர் யாராக இருந்தாலும் சரி நம்ம குரூப்லேங்களே ஆட் ஆகிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணி சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக கட்டினா இந்த சாரி எடுத்துக்கலாம். ஆமாம், நான் கலர்ஃபுல்லாக சிம்பிளாக வேணும் அப்படிங்கிறது தாராளமாக இந்த சாரியை பர்ச்சேஸ்